ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹோம்மேட் குக்கிங் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பொரி உருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் இந்த ஹோம்மேட் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் பார்த்திங்கன்னா இந்த கப் ஃபுல்லாக பொரி எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா 400 கிராம் அளவு இருக்கும். இப்போ பொரி ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அந்த கடாயில் பொரி எடுத்துக்கிட்டு அதே கப்பில் 1/2 கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் சேர்த்துட்டு தண்ணி ஒரு 1/2 கிளாஸ் ஊற்றிக்கோங்க. 1/2 கிளாஸ்லேருந்து 1 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. வெல்லம் நல்லா பாகு பதத்துக்கு கரைஞ்சி வரணும். நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இது பார்த்திங்கன்னா பாகு பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு வெல்லம் நல்லா கரையணும். வெல்லம் நல்லா பாகு பதத்துக்கு நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. நான் உங்களுக்கு எப்படி அதை டெஸ்ட் பண்ணணும்னு சொல்கிறேன். ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணமோ இல்லை ஒரு கிளாஸோ எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதில் இந்த வெள்ளைப்பாகு ஊற்றி பாருங்கள். இந்த மாதிரி திக்காக வந்துச்சு அப்படின்னா பாகு பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் பாருங்கள், வெல்லம் நல்லா திக்காக மாறிடுச்சு. இப்போ நாம் அந்த பிளேட்டில் பொரி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த பொரியை இந்த வெல்லத்தோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீடியம் சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வெல்லமும் பொரியும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டதுக்கப்புறமா கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விடுங்க. கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறமா உருட்டுங்க. சூப்பராக வரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் ஆறி இருக்குது. இப்போ நல்லா நல்லா பால் சைஸ்க்கு உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. ஒரு பிளேட்டில் நான் உங்களுக்கு உருட்டி காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் உருண்டை எடுத்துகிட்டு நல்லா உருட்டிக்கிட்டு ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இதே மாதிரி அடுத்த உருண்டையை நான் உருட்டிக்கிறேன். இதே மாதிரி எல்லாமே நல்லா உருண்டை பிடிச்சி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு இப்போ ஒரு பிளேட்டில் வச்சுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா உருண்டையும் இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பொரி உருண்டையை ஹெல்த்தியாக நீங்கள் வீட்டிலே செஞ்சு சாப்பிடலாம். உங்கள் கிட்ஸுக்கும் நீங்கள் செய்து கொடுக்கலாம். அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் இந்த பொரி உருண்டை ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.